பவி இங்க திரும்பு. லெஃப்ட்டுக்கா திரும்பு. கழுத்தையா? ஆமா. ரைட்டுக்கா. என்னாச்சு? என்ன ஆச்சு? முடியல, திருப்ப முடியல. அதுக்கு தான் இங்க வந்திருக்கோம். ஆல்ரெடி மடக்கி Rahul, wait. You're making noise, Rahul. ஒரு drums player ஆயிடுவான்னு நினைக்கிறேன். Rahul, see. See, what? See. Okay. Let's go ahead. Papi, இப்ப திரும்ப. Better ah? Much better. Feels so good now. Good. See?